ஹே கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப நேரமா யோசிச்சு பார்த்துட்டே இருந்தேன். வீடியோ எடுக்கலாமா வேணாமா, உங்களுக்கு காட்டலாமா வேணாமான்னு. சரி காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கிளைமேட் வேற லெவலாக இருந்துச்சு, அதனால தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மழை ரொம்ப அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, ஒரு மாதிரி லைட்டாக லிமிட்டாக பேஞ்சிட்டே இருந்துச்சு. எத்தனை பேர் உங்கள் வீட்டு மாடியில் இந்த மாதிரி மழை வரும்போது மேலே போய் நின்று சில் பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஏன் அந்த குடை எடுத்துட்டு மேலே வந்திருக்கேன்னா, வீடியோ எடுக்கணும், மொபைல் நினைஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் நான் குடை எடுத்துட்டு மேலே வந்துட்டேன். நானும் மொபைலும் நல்லா சேஃபாக தான் இருந்தோம். அப்படியே அந்த மலைக்கும் சில்லுன்னு இருக்கிற அந்த பசுமைக்கும் அப்படியே வேற லெவலாக இருந்துச்சுங்க. ஒரு இளையராஜா சாங் போட்டிருந்தா வேற லெவலில் இருந்திருக்கும். ஸோ இதில் போட முடியாது, அதனால இந்த மியூசிக் போட்டு அப்படியே பேசிட்டு பின்னாடி திரும்பினா பின்னாடி இருந்தால் மலையை காணோம். மழை மூடிடுச்சுங்க. ஆனால் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சொல்ல இந்த வீடியோவில் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் அப்படியே மலையில் சில் பண்ணிட்டு மேலே இருந்து கீழே. அப்புறம் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். See you guys.